Hi friends. Hi. Yena kaila family ni kena apa pandang abin pakein lah. Omni lenga. Yen pasang ganda orang papa ganda video la warno. Niu warno. Papa wanga papa wanga pan suli romba kampal pandanga. So adina lo ganda ini kaya husband ganda. Sei oke, nanu baru video kulle abin suli te. Ini first time family hari muka pada temui pandre pinga. So adukapri ipa video la. Sami ke modi baru te. Ini first time ni ure. Ini kan deh, nangga fahim pasangan romba mean kor mean na romba puri kong, so mean korombo plus mean fry, different ana mean fry. Ini rendu nangga ni kita pakai perong, ini pasangan mean romba we puri kong. Solam mudah aram cina nangga videos kagren nggak, ama mean senjita, ama ida senjita, ada senjita, solte veil ni videos warna tu kita romba touchin mudahnya, nangga marah dala awang videos amar kerja le. Mak video dekla wa, abis itu dia empat ini empat orang rombeng le, video dek kebikiran ya. Ini kondo nama Sankramin fry kolombe, ini rende nama baka pono. Sankramin onde kadal lada ngadiko, kadal minin nalai onde adala uput tang onde adiko. Upin umbo de iodine content onde kanya adik marga. Kadal min la, pregnant ladies la onde iodine level kamy erke, ila yarga c iodine level lang kamy erke abis na. Niya kadal mina onde nariya erdiknya umurada food la onde nariya add panik weekly at least 3 times 4 times kadal mina onde sahdenya umurada iodine level onde increase awo. Nya sankramin la patiye na inno onde enna sirupna vitamin B12 la content onde adiima erke. Vitamin B12 la deficiency enna patiye na anemia. Blood layer ke red cells na onde reduce pandro. Umurada vitamin B12 content adiima erke food la niya erdikni abdi na umurada ke red blood cells orada counts onde increase awo. Mean kolam saya tahu, but ini dah no. Yangge di dalam, nangge di, yangge style le, sayro mean kolam dia abdin dah. Yangge di dalam ikram mean kolam superat dengan. So, ada dah ini kita mula ke, katukur ke peron. Inilah yang kutis pasang, inilah yang dua kolam ini memang anda mean kolam mo mean barbel, romba ye puri ko. Mean le, ada senjut dah no, romba like panis abang, ina rendi me mula ke. Mean kolam mo mean barbel, sayro tuk, wangga video. Mienya kandar ini tu wine tu, ala sutama kali bi macam tu, macam tu lupa pot. Ipi ini bandu side lala nama, kongjo katil lala macam cut pani utara nama masala lala pot panam bodo nala uru segerama, nala uru apa dah taste super aru, anal bandu ipi mama dah bandu side langga langga bandu lighta cold pot perarre, apa dah bandu nala uru untuk gaga. Katil bandu sarfar er katil tengnya. Inu nu solno, nan meji pot teri kuna sami kiri dan seringnya clean mandar lala panter dila. So mama dah pandu ari, ala super clean mana ari. Naa ni clean la mana mana. Only sami kerja sahper dah mati dah naga gaya. Clean mana dah lah, awal dah pandu ari. Ala clean super pandu ari. Enda naa ni jangan dah seri, awal dah semua ni pandu ari. Pernah, mina ande ini mari slice slice a cut panik niya. Apa dah nampak pora masala ande, ulla payi nalla uru. Tapi mina ande masala ready panik lah. Upu ande teh mana lalu kiri tu kongga. Apa dah tani melaga tule. Apa dah ande fish fry masala, ini lo orang half lemon, anda niche small teri kuda adi fish lab dengar dekaga orang half lemon ni dekra, nih tayar ini tayar ni setukang kan, lemon setukra, so half lemon tu tinggi to, ini pun nalla alati mix panipu, tani bandu konjuma setukla, ini mari nalla mix panitengah, nama pota upu masala, molaga tul, alati setu mix panito, lemon ni alatiyo, ini pon deh nama masala wan nalla ini mari apply panikongga. Apabila anda nalla uru nama berapa kunci cut pani ucukola anda fishnya anda light angangga cut pani ucukon so adalala anda nalla masala uru ramadri, illa sedum parra ramadri teh curingga. Minla masala lama buat nalla mix pani ucitam. Ipo andi itu uru half nawar uru to. Min fry pan datuk masala lama buat half nawar uru ucirukon. So anda time ucukola, ipo nama anda min kolombe saya start panilam. Agaklah mana patah mati kongga, apabila mandi nama minu mandi, wadai ama, kongja free ama uruk minu, romba chinna patah mana, cik seni ini kongga minu wadai tu wipe. Ini mari aku kongja agaklah mana patah mati ringana, ramlo de minu kolombu super ready aro. Minu kolombu tu teh mana loke, enna utikla? Kau masuk dah? Apa dinga? Minu kolombu tu re, enna adigma nda, dengan taste aruko, naga mandi titat titat uru 8 spoon aloke enna utirupa, 8 lende 10 spoon aloke enna utirupo. Min kalau mande, umur betul manset tier ni cina, manset tila senyai, manset tila senyai mana, mande, adoh taste mande, level lekong.
எங்கிட்ட மண் சட்டி இல்ல, சோ இனிமேதான் மண் சட்டி வேணும்னு சொல்லிட்டு மாமா கிட்ட கேட்டே இருக்கேன், வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. சோ இப்போதைக்கு நான் நார்மலா வந்து இதுலதான் மீன் குழம்பு செய்வேன். சோ அந்த பாத்திரம் தான் இன்னைக்கு எடுத்திருக்கோம். இப்ப வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்ப வந்து வடகம் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் வடகம், நான் வந்து ஒரு கால் வடகம் எடுத்திருக்கேன். இவ்வளவு பெரிய மீடியம் சைஸ் வடகத்துல ஒரு கால் வடகம் எடுத்திருக்கேன். வடகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீடி போட்டிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமா கருவேப்பிலை வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 25 வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன சைஸ் வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோம்னா மீன் குழம்பு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க, அதனால் நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் வந்து மீடியம் லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை வந்து இப்போ நான் கரைச்சிட்டேன். உப்பு போட்டு கல் உப்பு சேர்த்து கரைச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன், அதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். அப்புறம் வீட்டு மிளகாத்தூள் அதுவும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்ன தக்காளி தாங்க என்கிட்ட இருந்துச்சு. சின்ன தக்காளி வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி வந்து இந்த மாதிரி பொடிசாக கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இது கூட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கையால் நல்லா மசிச்சுக்கோங்க, கையை போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிளகாத்தூள் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டோம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆனியன் வதங்கிடுச்சான்னு பார்ப்போம். ஆனியன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை சேர்த்துட்டோம், இஞ்சி பூண்டுடைய பச்சை வடை போடுறது வதக்கி. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வடை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெடியாக வச்சுருக்க இந்த புளி கரைசல் அப்புறம் வந்து தக்காளி எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், கெட்டியாக இருக்குது, தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும், நல்லா கொதிஞ்சு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா மீனை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு, நம்முடைய மீன் குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன், எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம ஊற்றிருக்க அந்த புளி தண்ணி வந்து பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்மளுடைய மீனை சேர்த்துடலாம். இப்படி மீனை எடுத்து ஒவ்வொன்றா இப்படி எடுத்து மீன் குழம்புல போட்டுடலாமா? நம்ம வச்சுட்டு இருந்த எல்லா மீனையும் குழம்புக்குள்ள சேர்த்துட்டோம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்த உடனே கரண்டி போட்டு கலராதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி துணி வந்துட்டு இந்த சைடு அந்த சைடும் நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. இப்படி நாங்கள் வந்து மீன் குழம்பு செஞ்சோம்னா கரண்டிலாம் போட்டுலாம் எதுவும் பண்ண மாட்டோங்க. மீன் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டிலாம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். சும்மா இப்படி துணியை பிடிச்சிட்டு கிச்சன் டவுல் இப்படி பிடிச்சிட்டு இப்படி இந்த சைடு அந்த சைடும் நல்லா ஷேக் பண்ணிக்கோ. மீனை சேர்த்துட்டோம். மீனை சேர்த்துட்டு இது நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். 10 நிமிஷத்துலேயே வந்து மீன் வந்துடும். ரொம்ப வேக வச்சிடாதீங்க, அப்புறம் ரொம்ப மீன் வந்து எல்லாமே உடஞ்சி போயிடும். அதனால் வந்து ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க, நல்லா வந்துருச்சு மீன் பாருங்கள். நம்ம வந்துருச்சுன்றதுக்கு நல்ல ஒரு அடையாளம் தெரியுது பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வந்து மேலே நல்லா மிதந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் கையாலேயே பண்ணி நம்மளுடைய மீன் குழம்பு பாருங்க சூப்பராக ரெடி ஆச்சு. எங்கள் வீட்டு சங்கரா மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு செஞ்சு வச்சுட்டோம். இப்போ வந்து மீன் வந்து 1/2 ஹவர் ஊறிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து கார்ன்ஃப்ளோர் மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேங்க. நல்லா தண்ணியாக கரைச்சிருக்கேன். ஒரு 8 ரஸ்கை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொரகொரப்பாக ரவை மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம மீன் எடுத்துட்டு இந்த கார்ன்ஃப்ளோர் மாவில் முக்கி அதுக்கப்புறமா நம்ம வச்சிருக்கலாம் இந்த ரஸ்கு பொடி. ரஸ்கு தூளை வந்து நம்ம மேலே செட் பண்ணி விட்டோம்னா எல்லா சைடுமே வந்து நல்லா ஒட்டிப்போம். இப்போ வந்து மீன் எடுத்துகிட்டு நம்ம கார்ன்ஃப்ளோர் மாவு கரைச்சி வச்சுருந்தோம்லங்க, அதில் வந்து இப்படி நல்லா டிப் பண்ணிக்கலாம். நம்மளுடைய மீனை நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்போ ரஸ்கு பொடி வச்சுருக்கோம்ல, ரஸ்கை மிக்சி ஜாரில் போட்டு குறவரம்னு அரைச்சி எடுத்துருக்கோம்ல, அதில் வந்து எல்லா சைடும் ரஸ்கு படுற மாதிரி எல்லா சைடுமே மீனில் எல்லா சைடுமே படுற மாதிரி நல்லா கோட் பண்ணி விடுங்க. இப்போ வந்து எல்லா சைடுமே நல்லா நம்மளுடைய ரஸ்கு பொடி வந்து எல்லா சைடுமே நல்லா படுற மாதிரி பண்ணிட்டோம். இந்த மாதிரி எல்லா மீனையுமே நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோங்க. நல்லா நம்ம கார்ன்ஃப்ளோர் மாவு அதுக்கப்புறம் வந்து அந்த ரஸ்கு தூள்லாம் போட்டு எல்லாத்தையும் எல்லா மீனுமே ரெடியாக வச்சிட்டோம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு அது மேலே ஒரு கடாயை வச்சுருக்கேன். அந்த கடாயில் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுங்க.
எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் நான் லோ ஃப்ளேம்ல வச்சிட்டேன். இப்போ வந்து ஒவ்வொரு மீனா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப ஸ்பீட்ல வச்சிராதீங்க, ஏன்னா பொறுமையா லோ ஃப்ளேம்ல வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். அப்பதான் வந்து மீன் எல்லா சைடுமே நல்லா வேகும். நான் வந்து ரெண்டு மீனா போட்டுக்கிறேன், எண்ணெய் கொஞ்சம் அதிகமா இருக்குல்ல, சோ ரெண்டு போட்டுக்கிறேன். நம்மளுடைய மீன் ஃப்ரை நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க, நல்லா முறுமுறுன்னு எல்லா சைடுமே நல்லா வந்துருச்சு. மீன் போட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌனிஷா வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. மீன் இருக்கிற மீனையும் இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எங்க வீட்டு மீன் குழம்பு ரெடி, எங்க வீட்டு மீன் ஃப்ரையும் ரெடி. இப்ப நாங்க இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணீங்கன்னா லைக் பட்டன் வந்து தட்டிக்கோங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.